சம்மர் சீசன் முடிஞ்சு மான்சூன் சீசன் ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த சீசனில் நம்ம எல்லாருமே அதிகமாக யூஸ் பண்ணுறது வாட்டர் ஹீட்டர். இப்போ இருக்கிற எக்கனாமிக் சுச்சுவேஷனில் கேஸில் வாட்டர் ஹீட் பண்ணுறது நல்ல ஐடியா கிடையாது. காஸ்ட் எஃபெக்டிவான ஒரு வாட்டர் ஹீட்டிங் வேணும் அப்படின்னா எலக்ட்ரிக் வாட்டர் ஹீட்டரை தான் கன்சிடர் பண்ணணும். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஒரு வாட்டர் ஹீட்டரை வாங்குறதுக்கு முன்னாடி என்னென்ன பாயிண்ட்ஸை பார்க்கணும், வாட்டர் ஹீட்டரில் என்னென்ன டைப்ஸ் இருக்குது, கடைசியாக என்னோட சஜஸ்டட் வாட்டர் ஹீட்டர் லிஸ்ட்டையும் பார்த்துடலாம். வாட்டர் ஹீட்டரில் மொத்தம் 2 டைப் இருக்குது. எலக்ட்ரிக் வாட்டர் ஹீட்டர், சோலார் வாட்டர் ஹீட்டர். இதோட பேர்லேருந்தே உங்களுக்கு அதோட மீனிங் தெரியும். ஸோ அதனால் அதை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்லலை. எலக்ட்ரிக் வாட்டர் ஹீட்டரில் இன்னும் 2 டைப் இருக்குது. இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர், ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர். இந்த இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டரோட கெப்பாசிட்டி 1 to 6 லிட்டர்ஸ் தான் மேக்ஸிமமாக இருக்கும். இந்த டைப் ஆஃப் வாட்டர் ஹீட்டர் கிச்சன் அண்ட் ஸ்மால் சைஸ் ஆஃப் பாத்ரூம்க்கு யூஸ் ஆகும். இதோட ஹீட்டிங் டைம் மேக்ஸிமம் 5 மினிட்ஸ்குள்ளே தான் இருக்கும். அடுத்து ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர். இதோட ஸ்டார்டிங் கெப்பாசிட்டியே 6 லிட்டர்ஸ்க்கு மேலே தான் இருக்கும். இந்த டைப் ஆஃப் வாட்டர் ஹீட்டரில் ஒரு இன்பில்ட் ஸ்டோரேஜ் டேங்க் கொடுத்துருப்பாங்க. இதை யூஸ் பண்ணி தண்ணியை ஹீட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். இது ஷவர் பாத், பக்கெட் பாத் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். இதோட ஹீட்டிங் டைம் 10 மினிட்ஸ்லேருந்து அதோட கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி வேரி ஆகும். அடுத்து நம்ம பார்க்குறது கெப்பாசிட்டி. ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டரில் மேஜராக 3 கெப்பாசிட்டியில் தான் அவைலபிளாக இருக்குது. 10 லிட்டர், 15 லிட்டர், 25 லிட்டர். உங்கள் வீட்டில் 2 பேர் இருந்தீங்கன்னா நீங்கள் 10 லிட்டர் வாட்டர் ஹீட்டரை கன்சிடர் பண்ணலாம். 3லேருந்து 4 பேர் இருந்தீங்கன்னா நீங்கள் 15 லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கிற வாட்டர் ஹீட்டரை கன்சிடர் பண்ணிக்கலாம். மோர் தென் 4 மெம்பர்ஸ் இருக்கிற ஃபேமிலியில் 25 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி இருக்கிறத கன்சிடர் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த கெப்பாசிட்டியில் இன்னொன்று தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, கெப்பாசிட்டி அதிகமாக அதோட எலக்ட்ரிசிட்டியும் அதிகமாக கன்சியூம் பண்ணும். ஜென்ரலாக வாட்டர் ஹீட்டரோட ஸ்டோரேஜ் டேங்க் 3 மெட்டீரியலை தான் க்ரியேட் பண்ணுவாங்க. காப்பர், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், தெர்மோபிளாஸ்டிக். இது 3லையுமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மெட்டீரியலில் யூஸ் பண்ணுறது தான் பெஸ்ட்டாக இருக்கும். அடுத்து நீங்கள் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது பார் ப்ரெஷர். எல்லா வாட்டர் ஹீட்டர்லேயும் அதோட பார் ப்ரெஷரை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த பார் ப்ரெஷர் இந்த வாட்டர் ஹீட்டர் எவ்வளோ ப்ரெஷரை தாங்குங்கிறது தான். நீங்கள் ஒரு தனி வீடோ இல்லை ஒரு லோ ஃப்ளோர் பில்டிங்கில் இருந்தீங்கன்னா நீங்கள் less than 6 பார் ப்ரெஷர் இருக்கிற வாட்டர் ஹீட்டரை கன்சிடர் பண்ணலாம். அப்பார்ட்மெண்ட் மாதிரி ஹைரேஸ் பில்டிங் இருக்கிறவங்க கண்டிப்பாக 8 பார் ப்ரெஷர் இருக்கிறத தான் நீங்கள் சூஸ் பண்ணணும். அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க பார் ப்ரெஷரை கம்மியாக இருக்கிறத சூஸ் பண்ணிங்கன்னா வாட்டர் ஹீட்டர் லீக்கேஜ் ஆக ஆரம்பிக்கும். அடுத்து நீங்கள் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது சேஃப்டி அண்ட் இன்சுலேஷன். ஒரு ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டரோட இன்சுலேஷன் நல்லா இருந்தால் தான் அதோட தண்ணியோட ஹீட்டை ரொம்ப நேரம் ரீட்டைன் பண்ணும். ப்ளஸ் அது எவ்வளோ சேஃப்டியாகவும் கொடுத்துருக்காங்கங்கிறதான். எலக்ட்ரிக் ஷாக் மாதிரி எந்த விஷயமே நடக்காது. கடைசியாக நீங்கள் பார்க்க வேண்டியது சர்வீஸ் அவைலபிலிட்டி. மார்க்கெட்டில் நிறையா பிராண்டோட வாட்டர் ஹீட்டர்ஸ் அவைலபிளாக இருக்குது. உங்கள் ஏரியாவில் அந்த பிராண்ட் சர்வீஸ் கொடுக்குறாங்களான்னு பார்த்துட்டு வாங்குங்க. உங்கள் ஏரியாவில் சர்வீஸ் கொடுக்காத ஒரு பிராண்டை வாங்கினீங்கன்னா அது உங்களுக்கு கடைசி வரைக்கும் பிரச்சனை தான். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு 15 லிட்டர் ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டியில் இருக்கிற பெஸ்ட் 6 வாட்டர் ஹீட்டர் லிஸ்ட்டை ஷேர் பண்ணுறேன். இந்த ப்ராடக்ட்ஸோட லிங்க்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் யாராவது வாங்கணுன்னா செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. இதே மாதிரி 10 லிட்டர் அண்ட் 25 லிட்டரில் இருக்கிற பெஸ்ட் லிஸ்ட்டையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. நம்ம லிஸ்ட்டில் முதல்ல பார்க்குறது ஓரியன்ட் எலக்ட்ரிக் வாட்டர் ஹீட்டர். இதோட கெப்பாசிட்டி 15 லிட்டர்ஸ். இந்த பிராண்டில் 2 மாடல் இருக்குது, கிளாசிக் அண்ட் எவோக். 2மே நல்ல மாடல் தான். இதில் அல்ட்ரா டைமண்ட் கேஸ்லைன் கோட்டட் டேங்க் கொடுத்துருக்காங்க. இந்த கோட்டிங் டேங்கோட லைஃபை 40% வரைக்கும் அதிகப்படுத்துன்னு சொல்கிறாங்க. இதோட ஹீட்டிங் ராடில் 25% ஆஃப் திக்கர் மெக்னீசியம் யூஸ் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் ஹீட்டிங் எலிமெண்ட்டுக்கு ஒரு நிக்கல் கோட்டிங் கொடுத்துருக்காங்க. இது இந்த ப்ராடக்ட்டுக்கு ஒரு நல்ல கொரோஷன் ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட் கொடுக்கும். இது ஹீட் லாஸ் ஆகாமல் இருக்க ஒரு நல்ல PUF இன்சுலேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராடக்ட் 8 பார் ப்ரெஷர் டைப்பில் பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஹைரேஸ் பில்டிங்க்கும் இது ஏற்றபடி இருக்கும். சேஃப்டியை பொறுத்த வரைக்கும் இந்த ப்ராடக்ட்டில் 5 லேயர்ஸ் ஆஃப் சேஃப்டி ஷீல்டை யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராடக்டோட வெயிட் 12 kgs இருக்குது. வேரண்டின்னு பார்த்தா டேங்க்குக்கு 7 இயர்ஸும் ஹீட்டிங் எலிமெண்ட்டுக்கு 3 இயர்ஸும் ஓவரால் ப்ராடக்ட்டுக்கு 2 இயர்ஸ் வேரண்டியும் கொடுக்குறாங்க. இந்த ப்ராடக்டோட காஸ்ட் 7,800 rupees ரேஞ்சில் அவைலபிளாக இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் அடுத்து பார்க்குறது Victo ப்ளஸ். இதோட கெப்பாசிட்டியும் 15 லிட்டர்ஸ். இது எனர்ஜி எஃபிஷியன்ட் ரேட்டிங்கில் 5 ஸ்டார் இருக்கிற ஒரு ப்ராடக்ட். இந்த ப்ராடக்டோட டேங்க் டைட்டானியம் என்ரிச் எனமல் கிளாஸ் லைன் கோட்டிங் கொடுத்துருக்காங்க. இது லீக் ப்ரூஃப் அண்ட் ஆன்டி கொரேஷனோட வருது. இந்த ப்ராடக்ட்டில் சுப்பீரியர் இன்காலனி 800ங்கிற ஒரு பெஸ்ட்டான ஹீட்டிங் எலிமெண்ட்டை யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராடக்ட் லீக் ப்ரூஃப்காக ஒரு சிங்கிள் வெல்டு டிசைனில் கிரியேட் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராடக்ட் 8 பார் ப்ரெஷர் வரைக்கும் தாங்கக்கூடியது. ஸோ நீங்கள் 35 ஃப்ளோர்ஸ் இருக்கிற பில்டிங்லேயும் இது யூஸ் பண்ணலாம். இன்னொரு முக்கியமான அட்வான்டேஜ் என்னென்னா, இந்த வாட்டர் ஹீட்டர் ஹாட் வாட்டர் இருக்கிறதுலையும் யூஸ் பண்ணிக்க முடியும்.
இந்த ப்ராடக்ட்டில் சேஃப்டிக்கு நிறையவே ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. உதாரணத்துக்கு டூயல் ஓவர் ஹீட் ப்ரொடெக்ஷன், 5-in-1 சேஃப்டி வால், ஷாக் ப்ரூஃப், இந்த மாதிரி நிறையா ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராடக்ட் இன்ஸ்டலேஷன் பைப்பும் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இந்த ப்ராடக்டோட வெயிட் 13 kgs இருக்குது. வாரண்டின்னு பார்த்தா ப்ராடக்ட்ஸ்க்கு 2 years, ஹீட்டிங் எலிமெண்ட்டுக்கு 3 years, இன்னர் டேங்க்குக்கு 5 years வாரண்டி கொடுக்குறாங்க. இந்த ப்ராடக்டோட காஸ்ட் 7,900 rupees ரேஞ்சில் அவைலபிளாக இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் அடுத்து பார்க்க போகிறது ஹேவல்ஸ் மான்சா வாட்டர் ஹீட்டர். இதோட கெப்பாசிட்டியும் 15 liters. இதோட எனர்ஜி ரேட்டிங்கும் 5 star. உங்களுக்கு ஒரு டிசைன்ஃபுல்லான ஒரு வாட்டர் ஹீட்டர் வேணும்னா இந்த மாடலை நீங்கள் கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். இந்த ப்ராடக்ட்டில் இன்கொலாய் கிளாஸ் கோட்டட் ஹீட்டிங் எலிமெண்ட் கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல ஹீட்டிங் கொடுக்க ஹெல்ப் பண்ணுது. இதோட அவுட்டர் டேங்க் ஸ்டீலில் பண்ணியிருக்காங்க. அது மேலே ஃபெரோ கிளாஸ் கோட்டட் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு நல்ல கொரிஷன் ரெசிஸ்டண்ட்டாக ஒர்க் ஆகுது. இதில் ஒரு ஹெவி டியூட்டி ஆனோட் ராட் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராடக்டோட வெயிட் 9 kgs இருக்குது. வாரண்டின்னு பார்த்தா டேங்க்குக்கு 7 years, ஹீட்டிங் எலிமெண்ட்டுக்கு 4 years, ஓவரால் ப்ராடக்ட்டுக்கு 2 years வாரண்டியும் கொடுக்குறாங்க. இந்த ப்ராடக்ட் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போதும் உங்களுக்கு ஃப்ரீயாகவே பைப்ஸ் கொடுக்குறாங்க. இதோட காஸ்ட் 7,600 rupees ரேஞ்சில் அவைலபிளாக இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் அடுத்து பார்க்க போகிறது பஜாஜ் மெஜஸ்டி வாட்டர் ஹீட்டர். இதோட கெப்பாசிட்டி 15 liters. இதோட எனர்ஜி ரேட்டிங்கும் 5 star. இந்த டேங்கோட அவுட்டர் பாடி டிசைனர் ஷீட் மெட்டல் கோட்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். இதோட இன்னர் டேங்க்கில் ஒரு டைட்டானியம் ஆர்மர் டெக்னாலஜி கொடுத்துருக்காங்க. இது அந்த டேங்கோட லைஃப் அதிகமாக இருக்கிறதுக்கும் கொரிஷன் ரெசிஸ்டண்ட்டாக இருக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. இதில் வாட்டரை ஃபாஸ்ட்டாக ஹீட் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்ப்ரில் ஃபோ டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராடக்ட்டும் நீங்கள் ஹைரேஸ் பில்டிங்கில் யூஸ் பண்ணுற அளவுக்கான ஒரு 8 bar ப்ரெஷர் தாங்கக்கூடியது. இதோட வெயிட் 11 kgs இருக்குது. வாரண்டின்னு பார்த்தா ப்ராடக்ட்டுக்கு 2 years, ஹீட்டிங் எலிமெண்ட்டுக்கு 3 years, டேங்க்குக்கு 7 years வாரண்டியும் கொடுக்குறாங்க. இதோட காஸ்ட் 7,900 rupees ரேஞ்சில் அவைலபிளாக இருக்குது. அடுத்து என்னோட செலெக்ஷனில் டாப் செகண்டில் இருக்கிறது Panasonic Duro Digi வாட்டர் ஹீட்டர். இதோட கெப்பாசிட்டி 15 liters. இதோட எனர்ஜி ரேட்டிங்கும் 5 star. இந்த ப்ராடக்ட் ABS மெட்டீரியலில் கிரியேட் பண்ணியிருக்காங்க. இதில் கிளாஸ் லைன்ட் கோட்டட் இன்னர் டேங்க் கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல கொரோஷன் ரெசிஸ்டன்ட் சப்போர்ட்டோட இருக்குது. இதில் ஹீட்டிங் எலிமெண்ட்டும் ஒரு கிளாஸ் லைன்ட் ஹீட்டிங் எலிமெண்ட் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல ஹீட்டிங் ரொம்ப நேரம் கொடுக்க ஹெல்ப் பண்ணுது. இதில் இருக்கிற மேக்னீசியம் ஆனோட் ராட் சேஃப் அண்ட் ஹெல்த்தியாக வச்சுக்க ஹெல்ப் பண்ணுது. இந்த ப்ராடக்ட்டுக்கு IPX4 ரேட்டிங்கோட வருது. இதுவும் ஒரு 8 bar ப்ரெஷர் தாங்கக்கூடிய ஒரு வாட்டர் ஹீட்டர். இதோட வெயிட் 12.5 kgs இருக்குது. வாரண்டின்னு பார்த்தா ப்ராடக்ட்டுக்கு 3 years, ஹீட்டிங் எலிமெண்ட்டுக்கு 4 years, இன்னர் டேங்க்குக்கு 10 years வாரண்டி கொடுக்குறாங்க. இந்த ப்ராடக்ட் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஃப்ரீ பைப் அண்ட் இன்ஸ்டலேஷனும் கொடுக்குறாங்க. இதோட காஸ்ட் 9,500 rupees ரேஞ்சில் அவைலபிளாக இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் முதல் இடத்துல இருக்குது ஏவோ ஸ்மித் வாட்டர் ஹீட்டர். இந்த பிராண்டு தான் வாட்டர் ஹீட்லேயே ஒரு பெஸ்ட்டான பிராண்டு. இதோட கெப்பாசிட்டி 15 liters. இதோட எனர்ஜி ரேட்டிங்கும் 5 star. இதோட டிசைன் பார்க்கவே ரொம்பவே நல்லா இருக்கும். இதில் ப்ளூ டைமண்ட் கிளாஸ் லைன்ட் டேங்க் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது அந்த டேங்க்குக்கு ஒரு நல்ல டியூரபிலிட்டி கொடுக்குது. ஒரு நல்ல ஹீட்டிங்க்கு கிளாஸ் கோட்டட் இன்கொலாய் ஹீட்டிங் எலிமெண்ட் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதோட அவுட்டர் பாடி ABS பிளாஸ்டிக்கில் பில்ட் பண்ணியிருக்காங்க. இதுவும் ஒரு 8 bar ப்ரெஷர் தாங்கக்கூடிய வாட்டர் ஹீட்டர். இந்த ப்ராடக்ட்டில் நிறைய சேஃப்டி ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராடக்ட் நான் பாஸ்ட் 2 years யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வரைக்கும் எந்த இஷ்யூமே இல்லை. இந்த ப்ராடக்டோட வெயிட் 10 kgs இருக்குது. வாரண்டின்னு பார்த்தா ப்ராடக்ட்டுக்கு 2 years, டேங்க்குக்கு 7 years, ஹீட்டிங் எலிமெண்ட்டுக்கு 4 years வாரண்டியும் கொடுக்குறாங்க. நான் சொன்ன எல்லா ப்ராடக்டோட லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. உங்களுக்கு இந்த வாட்டர் ஹீட்டர் வாங்குறதுல ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.